இப்பொழுது நாம் அகஸ்திய முனிவர் வழங்கிய ஸ்ரீ சரஸ்வதி ஸ்தோத்திரத்திலிருந்து ஒரு ஸ்லோகத்தை இந்த குழந்தை அநாகதா சொல்ல கேட்போம். இந்த ஸ்லோகத்தை சொல்வதற்காக நாம் அநாகதாவிற்கு நன்றி கூறுவோம். பின்னர் ஸ்லோகத்தின் கருத்து மற்றும் ஸ்லோகத்தில் உள்ள சிறப்பு சம்ஸ்கிருத வார்த்தைகளின் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். இறுதியாக நாம் பார்க்கப் போவது சரஸ்வதி தேவிக்கு இந்தியாவிலும் மற்றும் வெளிநாடுகளிலும் உள்ள பல கோயில்கள் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்கள். தயவுசெய்து அவற்றை தவறவிடாதீர்கள். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. ஸ்லோகத்தின் கருத்து: வரங்களை அளிப்பவளும் விருப்பங்களை பூர்த்தி செய்பவளும் ஆகிய சரஸ்வதி தேவியே நமஸ்கரிக்கிறேன். எனது கல்வியை ஆரம்பிக்கிறேன். எப்பொழுதும் சாதனை புரிய அருள வேண்டும். சிறப்புச் சொற்கள்: காமஹ விருப்பம், சித்திஹி நிறைவேறுதல் அல்லது செய்து முடித்தல், பவது அது நடக்கட்டும். ஐஐடி மெட்ராஸ் அதாவது இந்திய தொழில்நுட்பக் கழகத்தின் குறிக்கோள் ஆனது இப்பொழுது விளக்கப்பட்ட சில சிறப்பு வார்த்தைகளை கொண்டுள்ளது. அதுவே சித்திர் பவதி கர்மஜா என்பது. இதன் பொருள் வெற்றி அல்லது சாதனையானது செய்யும் செயலிலிருந்துதான் வருகிறது அல்லது நிகழும். சரஸ்வதி என்ற வார்த்தையானது சரஸ் என்பதிலிருந்து உருவானது. இதன் பொருள் குளம், நீர், ஆறு போன்ற ஒரு நீர்நிலை. இச்சொல்லுக்கு பேச்சு என்றும் ஒரு அர்த்தம் உண்டு. எனவே பிரவாகம் மற்றும் வாக்குத்திறன் ஆகியவற்றை குறிப்பதாகிறது. சரசிஜம் என்பது நீர்நிலையில் பூக்கும் தாமரையாகும். சரஸ்வதி தேவி எப்பொழுதும் வெள்ளை உடையில் காட்சியளிக்கிறார். இது தூய்மை மற்றும் பற்றின்மையை குறிக்கிறது. அவர் பெரும்பாலும் ஒரு வெள்ளை தாமரை மீது அமர்ந்திருப்பதாக காட்டப்படுகிறார். இதுவும் அமைதி மற்றும் தூய்மையை குறிக்கிறது. அவருடைய வாகனமாகிய ஹம்சப்பறவை அதாவது வெள்ளை அன்னம் அறிவையும் சுய உணர்தலையும் குறிக்கிறது. சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இறப்பு மற்றும் பிறப்பு பற்றிய எண்ணங்களுக்கு மேலாக உயர்ந்து தொடர்ந்து பிரம்மனை தியானிக்கும் ஒரு இந்து துறவி பரமஹம்சர் என்று குறிப்பிடப்படுகிறார். பொதுவாக சரஸ்வதியை 4 கரங்கள் கொண்டவராக காட்டுவது வழக்கம். அக்கரங்களில் மறைநூல், ஜபமாலை மற்றும் வீணை ஆகியவற்றை வைத்திருப்பார். சில சமயம் சரஸ்வதி நதியை குறிக்கும் வகையில் ஒரு நீர் பாத்திரத்தை வைத்திருப்பதாகவும் காட்டப்படுகிறார். சரஸ்வதி தேவி கல்வி, அறிவு, ஞானம் இவற்றிற்கும் மற்றும் இசை உட்பட அனைத்து 64 கலைகளுக்கும் தெய்வமாகிறார். அவர் வாக்தேவி, வாணி, சாரதா, பாரதி, மகாவித்யா, கலாவதி, பிராமி என்று பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இந்தியாவின் பல பகுதிகளில் வசந்த பஞ்சமி தினமானது சரஸ்வதி பூஜையாக கொண்டாடப்படுகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் இந்து மத சந்திர சூரிய நாட்காட்டிப்படி மக மாதத்தின் பிரகாசமான பாதியின் 5வது நாளில் வரும். அதாவது ஜனவரி மாதத்தின் பிற்பகுதியிலோ அல்லது பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்திலோ வருகிறது. அந்த நாளில் மிகச்சிறிய குழந்தைகளுக்கு அக்ஷராபியாசம் செய்யப்படுகிறது. அதாவது எழுத்துக்களை கற்றுக்கொள்வதின் தொடக்கம். தென்னிந்தியாவில் நவராத்திரியின் போது நவமி திதியில் அதாவது 9வது நாளில் சரஸ்வதி பூஜை செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் அன்று வணிகம் மற்றும் தொழிலில் உபயோகப்படுத்தப்படும் கருவிகள் மற்றும் சாதனங்களை வழிபடும் ஆயுத பூஜையும் உண்டு. மறுநாள் விஜயதசமி அன்று அக்ஷராபியாசம் செய்யப்படுகிறது. சிறிது வயதான குழந்தைகள் இசை மற்றும் நடன வகுப்புகளில் சேர்க்கப்படுகிறார்கள். விஜயதசமி நாளில் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்வது அல்லது புதிய தொழில் அல்லது வியாபாரத்தை தொடங்குவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. பொது சகாப்தம் தொடங்குவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையதான ரிக்வேதத்தில் சரஸ்வதி பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அம்பிதமே நதிதமே தேவிதமே சரஸ்வதி என்ற இந்த ஸ்லோகத்தின் பொருள், எல்லா தாய்மார்கள், நதிகள் மற்றும் தேவிகளில் மிகச் சிறந்தவர் சரஸ்வதி தேவியே. காஷ்மீரத்தின் சாரதா பீடம் என்பது சாரதா எனப்படும் சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவிலாகும். மேலும் இது ஒரு புராதனமான கல்வி மையமும் ஆகும். இது இந்திய துணைக்கண்டத்தின் இடைக்கால காஷ்மீரில் உள்ள முதன்மையான கோவில் சார்ந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக இருந்தது. இங்கு இந்தியாவின் மற்ற தொலைதூர பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் அறிஞர்கள் வந்து தங்குவார்கள். வட இந்தியாவில் சாரதா எழுத்துக்களின் வளர்ச்சி
மற்றும் பிரபலப்படுத்தலில் இது முக்கிய பங்கு வகித்தது. மேலும் சிறந்த கல்வி மையமாக திகழ்ந்ததால் அதன் செல்வாக்கு காரணமாக காஷ்மீரம் அந்த காலங்களில் சாரதா தேசம் என்றே அழைக்கப்பட்டது. 18 மகா சக்தி பீடங்களில் ஒன்றான சாரதா பீடம் புராணத்தின்படி சதி தேவியின் அதாவது தாட்சாயணியின் விழுந்த வலது கையின் ஆன்மீக இருப்பிடத்தை குறிக்கிறது. காஷ்மீரி பண்டிதர்களின் புனித யாத்திரை ஸ்தலங்களில் சாரதா பீடம் மிக முக்கியமான ஒன்றாகும். தற்போது சாரதா பீடத்தின் இடிபாடு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அதாவது POKயில் ஸ்ரீநகரிலிருந்து 130 கிலோமீட்டர் தொலைவில் நீலம் பள்ளத்தாக்கில் உள்ள சாரதா கிராமத்தில் அமைந்துள்ளது. இப்பொழுது புனித யாத்திரைக்கு ஒரு பாதையை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கை பாகிஸ்தான் அரசரிடம் வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் குப்வாரா மாவட்டத்தில் உள்ள டீத்வாலில் சாரதா தேவிக்கு ஒரு புதிய கோவில் கட்டப்பட்டு வருகிறது. சமீபத்தில் ஹாங்காங்கில் வசிக்கும் தென்னிந்திய தம்பதியரான வெங்கட்ராமன் மற்றும் சுஜாதா முறையான விசாவில் POKக்கு சென்று பழைய கோவிலின் இடிபாடுகளுக்கு அருகில் சாரதா தேவிக்கு 72 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக பூஜை செய்தனர். அவர்களுக்கு நமது மனமார்ந்த நமஸ்காரங்கள். சாரதா பீட கோவிலில் தான் ஆதிசங்கராச்சாரியார் சர்வ ஞான பீடத்தில் அதாவது ஞானத்தின் சிம்மாசனத்தில் அமரும் உரிமையை பெற்றார். அவர் இயற்றிய பிரபஞ்ச சாரத்தின் முதல் ஸ்லோகமே தேவி சாரதாவை புகழ்வதாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகவும் பிரபலமான சரஸ்வதி கோவில் கர்நாடகாவில் கோதாவரி கரையில் உள்ள ஸ்ருங்கேரியில் அதாவது ஸ்ருங்ககிரியில் உள்ள சாரதாம்பா கோவிலாகும். இது புது சகாப்தம் 8ஆம் நூற்றாண்டில் ஆதிசங்கராச்சாரியாரால் நிறுவப்பட்டது. இக்கோவிலில் முதலில் இருந்த சாரதா தேவியின் சிலை சந்தன மரத்தால் ஆனது. இது காஷ்மீர் சாரதா பீடத்திலிருந்து ஆதிசங்கராச்சாரியாரால் எடுத்து வரப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்போதுள்ள ஸ்ரீ சாரதாம்பாவின் தங்கச் சிலை ஸ்ருங்கேரி சங்கரமடத்தின் 12வது ஜெகத்குரு ஸ்ரீ வித்யாரண்யரால் 14ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டது. ஸ்ருங்கேரி சாரதாம்பா கோவிலுக்கு அடுத்தபடியாக மிகவும் பிரபலமானது தெலுங்கானாவில் கோதாவரி நதிக்கரையில் உள்ள பாசரில் உள்ள ஞான சரஸ்வதி கோவிலாகும். பாசர் கிராமம் ஹைதராபாத்திலிருந்து 130 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மகாபாரத போருக்கு பிறகு மகரிஷி வியாசர் இங்கு கணிசமான நேரத்தை செலவிட்டதாக கூறப்படுகிறது. அதனால் இந்த இடத்திற்கு வாசரா என்ற பெயர் ஏற்பட்டது. இது பின்னர் பாசரா அல்லது பாசர் ஆனது என கூறப்படுகிறது. ஏராளமான யாத்ரீகர்கள் பாசர் ஞான சரஸ்வதி கோயிலுக்கு வந்து தமது குழந்தைகளுக்கு முறையான பள்ளிக்கல்வியை தொடங்குவதற்கு முன்னால் அக்ஷராபியாசம் விழாவை நடத்துகிறார்கள். சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரபலமான கோயில்களின் பட்டியலில் அடுத்தது தமிழ்நாட்டின் திருவாரூரிலிருந்து 19 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கூத்தனூர் கிராமத்தில் உள்ள கோயிலாகும். கூத்தனூர் என்ற பெயர் பிரபல தமிழ் கவிஞரான ஒட்டக்கூத்தரின் பெயரிலிருந்து பெறப்பட்டது. அவருக்கு மன்னர் ராஜராஜ சோழன் இந்த கிராமத்தை பரிசளித்ததாக கூறப்படுகிறது. இங்குள்ள தெய்வம் 3 கண்கள் கொண்டு ஒரு காலை மடக்கி தவம் அல்லது யோகாசனம் செய்யும் தோரணையில் உள்ளது. மூலவர் விக்கிரகத்திற்கு கையில் வீணை இல்லை, வீணை கூடுதலாக வைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் நவராத்திரியின் பொழுது சரஸ்வதி பூஜை முக்கிய திருவிழாவாகும். விஜயதசமி நாளில் நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு அக்ஷராபியாசம் செய்யப்படுகிறது. தெலுங்கானா மாநிலம் சித்திப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள வார்கல் கிராமத்தில் ஒரு குன்றின் மீது அமைந்துள்ள வித்யா சரஸ்வதி கோவில் பாசருக்கு பிறகு இம்மாநிலத்தில் மிகவும் பிரபலமான சரஸ்வதி கோயிலாகும். இது ஹைதராபாத்திலிருந்து 48 கிலோமீட்டர் தொலைவிலும் சித்திப்பேட்டை நகரத்திலிருந்து 61 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. குழந்தைகளுக்கான அக்ஷராபியாசத்திற்கும் இந்த கோவில் பிரசித்தி பெற்றதாகும். நவராத்திரியின் போது சரஸ்வதி தேவியின் பிறப்பு நட்சத்திரமான மூல நட்சத்திர தினம் இங்கு சரஸ்வதி தேவியை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாளாகும். அன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இந்த கோவில் காஞ்சி சங்கர மடத்தால் பராமரிக்கப்படுகிறது. தட்சிண மூகாம்பிகை கோயில் என்று அழைக்கப்படும் பனச்சிக்காடு சரஸ்வதி கோயில் கேரளாவின் கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள பனச்சிக்காடு கிராமத்தில் கோட்டயத்திலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கேரளாவில் பக்தர்களுக்கு இது மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். ஆனால் கோவிலின் முக்கிய கடவுள் விஷ்ணுவே. இவர் சரஸ்வதி தேவிக்கு நீண்ட காலத்திற்கு முன்பே நிறுவப்பட்டவர். ஆனால் அம்மனின் புகழ் காரணமாக இக்கோவில் சரஸ்வதி கோவில் என்றே அழைக்கப்படுகிறது. இக்கோவிலுக்கு 1000 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறு உண்டு. இக்கோவிலில் நவராத்திரியின் போது துலாம் மாசத்தில் அதாவது செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் சரஸ்வதி பூஜை விமரிசையாக நடைபெறும்.
சரஸ்வதி கோவிலுக்கு மேற்கு பக்கத்தில் சற்று உயரத்தில் மிக அரிதான செடி கொடிகள் மற்றும் அவற்றின் மனம் வீசும் மலர்கள் நிறைந்த இயற்கை உறைவிடம் ஒன்று உள்ளது. மத்திய பிரதேசத்தின் சத்னா மாவட்டத்தில் அம்மாவட்ட தலைநகரிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மைஹார் கிராமத்தில் தரைமட்டத்திலிருந்து 600 அடி உயரத்தில் திரிகுட் மலையில் அன்னை சாரதாவின் கோவில் அமைந்துள்ளது. கோவிலை அடைய 1063 படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். ரோப்வே எனப்படும் கயிறு வழி வசதியும் உள்ளது. இறந்த அன்னை சதியின் உடலை சிவபெருமான் சுமந்து சென்றபொழுது ஹிந்தியில் ஹார் எனப்படும் அவரது மாலை இந்த இடத்தில் விழுந்தது. எனவே இவ்விடத்திற்கு மைஹார், அதாவது அன்னையின் மாலை என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. மைஹார் 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகும். சரஸ்வதி தேவி இந்துக்கள் மட்டுமின்றி ஜைனர்களாலும் பௌத்தர்களில் சில வகுப்பினராலும் வழிபடப்படுகிறார். அவரது உருவங்கள் இந்தியாவின் கோவில்களில் மட்டுமல்ல, தென்கிழக்கு ஆசியாவிலும் இந்தோனேசியா தீவுகளிலும் சீனா மற்றும் ஜப்பானிலும் காணப்படுகின்றன. இந்தோனேசியாவின் பாலியில் உள்ள உபுத் என்ற இடத்தில் ஒரு பெரிய தாமரை குளம் மற்றும் நீர்த்தோட்டத்துடன் கூடிய புரா தாமன் கெமுடா சரஸ்வதி கோவில் என்று அழைக்கப்படும் ஒரு அழகான கோவில் உள்ளது. பாலியில் உள்ள மக்களுக்கு இது மிகவும் புனிதமானது மற்றும் ஒரு சிறந்த சுற்றுலா தலமாகவும் உள்ளது. ஜப்பானில் சரஸ்வதி தேவி பென்சாய் தென் என்று அழைக்கப்படுகிறார். இசை, அறிவு மற்றும் பிரவாகம் ஆகியவற்றின் தெய்வமாக கருதப்படும் அவர் பாரம்பரிய இசைக்கருவியான பிவா என்ற ஒரு குறுகிய ஜப்பானிய வணையை இசைப்பதாக சித்தரிக்கப்படுகிறார். புத்தருக்கு அடுத்தபடியாக ஜப்பானில் அதிகம் வழிபடப்படும் தெய்வம் இவர். ஜப்பானின் முக்கிய நகரங்களான டோக்கியோ, கியோட்டோ, ஒசாகா மற்றும் நாராவில் பல சரஸ்வதி கோவில்கள் உள்ளன. டோக்கியோவில் மட்டும் 131 பென்சாய் தென் கோவில்கள் உள்ளன. பெரும்பாலும் ஜப்பானில் சரஸ்வதி தேவி நீர்நிலைக்குள் அல்லது குளத்தில் வைத்து வழிபடப்படுகிறார். இது ஒரு கால் சரஸ்வதி நதியை குறிப்பிடுகிறதோ என்னவோ.